வரக்கூடிய குளிர்காலத்தில் இல்லை மழை காலத்தில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வாழைப்பழத்தை வந்து எடுக்கிறதுக்கு ரொம்ப தயங்கும். ஏன்னா வாழைப்பழத்தில் என்னென்னு பார்த்தீங்கன்னா கோழை கட்டக்கூடிய சளி உள்ளுக்கு சேர்க்கக்கூடிய அளவுக்கு சளி சேர்ந்துருமோ அப்படின்னு நம்ம நிறைய பேர் பயப்படும். இது என்ன நமக்கு வந்து அது எப்படி நம்ம தவிர்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாழைப்பழத்தை வந்துட்டு நல்லா சின்ன சின்னதாக பீசஸாக நறுக்கிட்டு அதுக்கு மேலே வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா சின்னமன் பவுடர், அதாவது பட்டையினுடைய தூள் வந்து எடுத்துக்கலாம். இல்லாட்டி ஏலச்சி பவுடரை வந்துட்டு அது மேலே தூவிட்டு அதை சேர்த்து எடுத்துக்கும் போது உங்களுக்கு என்ன நடக்காதுன்னா இந்த சளி சேர்றதை வந்து அது சுத்தமாகவே அவாய்ட் பண்ணிடலாம். அதனால் மழை காலத்துலேயும் நீங்கள் உங்களோட விரும்பிய பழமாக இருக்க வாழைப்பழத்தை தாராளமாக எடுத்துக்கலாம்.